ஹே காய்ஸ், திஸ் இஸ் அனு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு முதல்ல எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்க ஆனியனை சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். அது வந்து கொஞ்சம் பிங்கிஷ் கலர் ஆகணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்து குக்கிங் ரெசிபி கிடையாது. அவ்வளோ அளவுக்கு நமக்கு வீடியோ போடுற அளவுக்கு இல்லை. நமக்கவே சுமாராக தான் சமைக்க தெரியும். ஸோ இது வந்து நம்ம எப்படி செய்கிறோம் நம்ம வீட்டிலன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, இப்போது ஆனியன் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து பீன்ஸ் சேர்த்துக்கலாம். ஆக்சுவலி இது கூட வந்து கேப்சிகம், கேபேஜ் அண்ட் கேரட் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறது வெறும் பீன்ஸ் மட்டும்தான். ஸோ நான் பீன்ஸ் மட்டும் போடுறேன். உங்கள்கிட்ட இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லா காயும் அந்த கேரட், பீன்ஸ் அண்ட் கேபேஜ் போட்டுக்கலாம். ஓகே, ஸோ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். பீன்ஸ் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து 2 பேருக்கு தான் செய்ய போகிறோம். ஸோ வந்து 4 எக்கு போட்டுக்கிறேன். 4 எக்கு போட்டு அதை நல்லா முட்டை பொரியல் மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. முட்டை பொரியல் ரெடி ஆனதுக்கப்புறமா அதில் வந்து நம்ம சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்க சிக்கன் 65 சேர்த்துக்கலாம். சிக்கன் 65 சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கிளறி விடுங்க. இட்ஸ் ரெடி இப்போது. ஸோ இப்போ வந்து நம்ம அதில் வந்து எவ்வளோ ரைஸ் தேவையோ உங்களுக்கு அவ்வளோ ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்கள் ரைஸ் ஆட் பண்ணிட்டோம். ரைஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு பெப்பர் அண்ட் சில்லி பவுடர், சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலி இதோ நம்ம சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. ஸோ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். நான் செஞ்சதுக்காக சொல்லலை, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அண்ட் எல்லாருக்கும் ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யாருக்கெல்லாம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பிடிக்குமோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Until then, this is Anu signing off. Bye.